ஏனே அந்த பக்கம் பாத்தியலா? அந்த பண்ணையார் தோட்டத்துல காய்கறி கமகமன்னு பூத்து கிடக்கு. ஆனா இந்த ஆறு தான் நம்மள மறிக்குது. நீங்க நினைச்சா என்னை அக்கறைக்கு கூட்டிட்டு போயிடலாம். சரிதான் போவையா. நீ குள்ள நரி புத்திய காட்டாம இருந்தா சரி. என் முதுகுல ஏறிக்க, ஆத்துல இறங்குற. ஆழம் அதிகமா இருக்கும், கெட்டியா புடிச்சுக்க. அப்படியே மெதுவா போங்கன்னு தண்ணி ஜில்லுன்னு இருக்கு. அந்த மேட்ல ஏத்தி விட்டுட்டீங்கன்னா அப்புறம் நம்ம ராஜ்யம்தான். பச்சை பசேல்னு எவ்வளவு சோளம், தக்காளி, கத்திரிக்காய். சத்தம் இல்லாம உள்ள போவையா. அந்த பண்ணையார் செம கோவக்கார. கையில ஒரு பெரிய முறுக்கு கம்பு வச்சிருப்பாரு, ஜாக்கிரதையாரு. இந்த கோழி செம ருசின்னு. நீங்க என்னத்த அந்த பழைய காய்கறி மென்னுக்கிட்டு இருக்கீங்க? சீக்கிரம் தின்னுங்க, எனக்கு வயிறு நிறைஞ்சு போச்சு. தின்னுக்கிட்டு இருக்கேன்ல, இருடா இது வேர் காய்கறி, மெல்லத்தான் தின்ன முடியும். நீ கொஞ்சம் முடியாதுன்னு எனக்கு ஒரு பழக்கம். தின்னு முடிச்சதும் பாட்டு பாடணும், இல்லனா எனக்கு செரிமானம் ஆகாது. நான் இப்ப ராகம் எடுக்க போறேன். டேய், அறிவு இருக்காடா உனக்கு? இது பாடுற நேரமா? அந்த மனுஷன் வந்தா 2 பேருக்கும் சங்குதான். யாராவது ஏன் தோட்டத்துல இன்னைக்கு தூங்க வச்சுக்கிற? நில்லுங்களா திரு பசங்களா. ஐயோ அம்மா, கொல்றானே அந்த நரிப்பயல். ஓடிட்டான், நான் மாட்டிக்கிட்டேன். எப்படி தெரியாம வந்துட்டேன். ஏண்டா இப்படி பண்ணிட்டியே? உன் பாட்டுனால எனக்கு விழுந்த அடிய பாத்தியா? ஒரு மிருகத்துக்கு மனசாட்சி வேண்டாமா? என்ன நான் தான் அப்பவே சொன்னேன்ல, அது என் பழக்கம்னு. சரி விடுங்க, அதான் தப்பிச்சு வந்துட்டீங்களே. வாங்க முதுகலை ஏத்திக்கங்க, வீட்டுக்கு போவோம். நரிப்பையில எனக்கு இப்போ ஒரு யோசனை வருது. எனக்கும் ஒரு பழக்கம் உண்டு. வயிறு நிறைய தின்னதுக்கு அப்புறம் உடம்ப ஆத்து தண்ணியில நனைச்சு ஒரு குளியல் போடணும். இல்லைன்னா எனக்கு தூக்கமே வராது. வேண்டாண்ணே, எனக்கு நீச்சல் தெரியாதுண்ணே. தண்ணி மூக்குக்குள்ள போகுது. என்னைய காப்பாத்துங்கண்ணே. நான் செஞ்சது தப்புதான். இனிமே என்னால இப்படி பண்ண மாட்டேன். பாரு நரி, இன்னைக்கு நான் உன்னை காப்பாத்திட்டேன். ஆனா இனிமே ஒருத்தருக்கு கெடுதல் நினைச்சா அது உனக்கே வந்து சேரும். இதான் உலக நியதி. போயிட்டு வா.